வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கொண்டை குருவி, அதாவது புல்புல் அப்படிங்கிற பறவையை பற்றின தகவல்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். கொண்டை குருவி புல்புல் ஃபைக்னோனோடிடே குடும்பத்தைச் சேர்ந்த பாடும் பறவைகளின் வரிசையில் உள்ள ஒரு குருவி இனத்தை சேர்ந்த பறவையாகும். இந்த உயிரினங்களில் பச்சை கொண்டை குருவி, பழுப்பு கொண்டை குருவி, இலை விரும்பி போன்ற பல வகைகள் காணப்படுது. இந்த பறவை குடும்பம் ஆப்பிரிக்காவில் பெரும்பகுதி, மத்திய கிழக்கு ஆசியாவிலிருந்து இந்தோனேஷியா மற்றும் வடக்கே ஜப்பான் வரை பரவி இருக்கு. இந்திய பெருங்கடல்ல வெப்பமண்டல தீவுகள்ல ஒரு சில தீவு இனங்கள்லையும் காணப்படுது. இந்த புல்புல் குருவியோட ஆப்பிரிக்க இனங்கள் பெரும்பாலும் மலைக்காடுகளில் காணப்படுது. ஆசியாவில் மலைக்காடு இனங்கள் அரிதானவையாக இருந்தாலும் ஆசிய கொண்டை குருவிகள் அதிகமாக திறந்த பகுதிகளை தான் விரும்புது. புல்புல் அப்படிங்கிற சொல் ராப்பாடி அப்படின்னு பொருள்படும். பாரசீக மொழியிலிருந்து பெறப்பட்டது. ஆனால் ஆங்கிலத்தில் புல்புல் அப்படிங்கிறது வேறுபட்ட பாடும் பறவைகளை குறிக்குது. புல்புல் அப்படிங்கிற இந்த கொண்டை குருவிகள் குறுகிய கழுத்து கொண்ட மெல்லிய பாடும் பறவைகள். இந்த கொண்டை குருவிகளோட வால்கள் நீளமாகவும் ரெக்கைகள் குறுகியதாகவும் வட்டமாகவும் இருக்கும். இந்த கொண்டை குருவியின் அழகு இதனுடைய இனத்திற்கு தகுந்தாற்போல் வேறுபடுது. மிகச்சிறிய பச்சை கொண்டை குருவியின் அழகு 13 சென்டிமீட்டர் நீளமாக இருக்குது. பெண் குருவிகள் சற்று சிறியனவா காணப்படுது. சில இனங்களின் மென்மையான தழும்புகள் மஞ்சள், சிவப்பு அல்லது ஆரஞ்சு துவாரங்கள், கன்னங்கள், தொண்டை ஆகியவற்றுடன் வண்ணமயமாக காணப்படுகின்றது. ஆனால் இவற்றில் பெரும்பாலானவை மந்தமானவை. இவை ஒரே சீராக ஆலிவ் பழுப்பு நிறத்திலிருந்து கருப்பு நிறத்தில் இருக்கும். மந்தமான நிற கண்கள் கொண்ட இனங்கள் பெரும்பாலும் கண்களின் கீழே வளையங்களை கொண்டவையாக இருக்கும். கொண்டை குருவிகள் பெரும்பாலும் மிகவும் அதிக சத்தத்துடன் குரல் எழுப்பக்கூடியவை. பெரும்பாலான இனங்களின் அழைப்புகள் உடைந்த அல்லது கரகரப்பானவை என கூறப்படுகின்றது. ஒரு எழுத்தாளர் பழுப்பு காது கொண்ட கொண்டை குருவி பாடும் பாடலானது எந்த ஒரு பறவையை விடவும் மிகவும் நாராசமான சத்தம் என்று விவரித்துள்ளார். நன்றி, வணக்கம்.